சிக்கராயபுரம் கல்குவாரியில் இருந்து செம்பரம்பாக்கம் ஏரிக்கு செல்லும் பைப் லைனில் உடைப்பு, அருவி போல் பீரிட்டு வீணாய் போகும் குடிநீர் விரைந்து சீரமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. சிக்கராயபுரத்தில் உள்ள கல்குவாரியில் உள்ள மழை நீர் அவ்வப்போது சென்னை மக்களின் தாகம் தீர்க்க சுத்திகரிக்கப்பட்டு குடிநீராக வழங்கப்பட்டு வருகிறது. சிக்கராயபுரம் கல்குவாரியிலிருந்து பைப்புகள் அமைக்கப்பட்டு செம்பரம்பாக்கம் குடிநீர் சுத்திகரிக்கும் நிலையத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. இந்நிலையில் வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சர்வீஸ் சாலை கொள்ளச்சேரி அருகே சிக்கராயபுரம் கல்குவாரியிலிருந்து தண்ணீர் எடுத்து செல்லப்படும் ராட்சத பைப்பில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீரானது அருவி போல் மேல் நோக்கி பாய்ந்து வீணாக செல்கிறது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும் சென்னை குடிநீர் வாரிய அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவித்த நிலையில் இதுவரை அதனை சரி செய்யாமல் இருப்பதாகவும் இதனால் ஏராளமான தண்ணீர் வீணாக செல்வதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். போதிய தண்ணீர் இல்லாததால் கல்குவாரியிலிருந்து ராட்சத பைப்புகள் மூலம் சுத்திகரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அனுப்பி வரும் நிலையில் பொதுமக்களுக்கு செல்வதற்கு முன்பாகவே தண்ணீர் வீணாக செல்வது பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் பழுதடைந்த பைப்பிலிருந்து ஆறாக செல்லும் பைப் லைனை சரி செய்து முறையாக பராமரிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.